இந்த ஃபுட்பால் தான் ஓடுதுங்க. தண்ணி சரி தண்ணி வச்சு அடிங்க, ஏர் வராது, தண்ணி மட்டும் தான் வருங்க. சரி தண்ணி பழைய ஃபுட்பால் அளவுக்கே வருங்க. இது மண் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது, அது அதிக போனஸாக இருக்குதுங்க. ஆனால் இது வந்து உள்ள ஃபேன் இருக்கிறதுனால ஸ்பீடாக தண்ணி எடுக்குங்க. இது மெதுவாக தான் எடுக்கும். கிளறு எல்லா மண் சின்ன நெல்லிக்காய் சோட்டு கல் எல்லாமே வெளியே வந்துருங்க. எத்தனை ஹெச்பியில் இருந்து இது 1 ஹெச்பியிலிருந்து 7 ஹெச்பி வரையில் இருக்குதுங்க இந்த போர் செப்புங்க. ஸோ பழைய கம்ப்ரஸர் வாங்கி யாராவது விவசாயி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. ஓஸு, கம்ப்ரஸரு, மோட்டாரு, போர் செப்பு எல்லாமே இருக்குதுங்க. தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி கல்பாவி பகுதிக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம கோப்ரா ஏஜென்சியோட போர்வெல் ஃபுட்பால் பார்த்துருந்தோம். அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பழைய மோட்டர்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபுட்பால்லே புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, இது வந்து நியூவாக லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து என்ன பர்பஸ்க்காகன்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம். சார் வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? சார் நல்லா இருக்கிறேங்க. ஏற்கனவே உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆமாம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க. சார் நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கல்பாவிங்கிற கிராமம். கோபுர ஏஜென்சின்னு கடை வச்சு நடத்துகிறேங்க. பழைய மோட்டர் அத்தனையும் கொடுக்குறோம், ஓசு கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு அத்தனை தேவையான அனைத்து பொருள்களும் கொடுக்குறோங்க. எங்கேயும் போய் எந்த ஒரு இது வாங்க தேவையில்லை, நாங்களே சப்ளை பண்ணிடுறோம். இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு புது கண்டுபிடிப்பு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் போர் போட்டுறவங்களுக்கு இது ஆகும். இந்த ஃபுட்பால் வந்து கீழே கூறு வச்சு கொடுத்துருக்குறேங்க. இதை வந்து போர் குழிக்குள்ளே இறக்கிங்க மண் எடுக்கலாங்க. அதாவது மண் செட் ஆகிட்டா கூட இதை உள்ளே விட்டு உள்ள கடைசி வரையில் மெதுவாக விட்டுக்கிட்டே போகிற போது மண்ணை ஆட்டிக்கிட்டே கிளறிக்கிட்டே உங்களுக்கு மண் வர்ற மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து மண் எடுக்கிறதுக்கும் ஆகும். இது தண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. 2 in 1 யூஸுங்க. ஆமாங்க, அக்ரி பம்புங்க, நல்லா இருக்குங்க. இது வந்து இதுக்கு மேலே என்ன, இது உலகத்திலேயே கண்டுபிடிப்பு. இது எல்லா விவசாயிகளுக்கு ஆகும், வீட்டில் போர் போட்டுருக்கிறவங்களுக்கு ஆகும். ஆமாங்க, போர் மோட்டர் இறக்கி இருந்து போர் மோட்டரில் வந்து அந்த போர் மோட்டரில் மண் அடைச்சி இழுக்க முடியல, ஓடல இழுக்கணும் அப்படின்னு இழுக்க முடியலன்னா அப்போ வந்து இந்த சைடில் அந்த பைப்புக்கு ஓரத்துலேயே கொண்டு போய் விட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டே போகிற போது கடைசியில் மோட்டர் வரையில் இருக்கிற மண்ணை எடுத்துரும். மண்ணை எடுத்துருச்சுன்னா அந்த மோட்டர் எடுத்துட்டு வெளியே எடுத்து போட்டு இந்த பம்பை வச்சா கூட 5 HP கம்ப்ரஸர் மோட்டர் போட்டால் மோட்டர் தண்ணி அளவுக்கு பக்கமாக வந்துருங்க. இதை வச்சா ஓட்டிக்கலாம், பண்ணிக்கலாம். 2 in 1 யூஸுங்க. இது விவசாயிகளுக்கு அக்ரி பம்பை தயார் பண்ணியிருக்கிறேங்க. சரிங்க. ஆமாங்க. அப்புறம் பெரிய பைப்பாக போட்டிருந்தாங்கன்னா ஒரு 2 inch பைப்பு போர் குழிக்குள்ள இறக்கி இருந்தாங்கன்னா அது பெரிய ஃபுட்பாலுங்குது. இது போகலின்னா இந்த ஃபுட்பால் உள்ள இறக்கி இது ஸ்லோ மோஷனாக தான் எடுக்குங்க. அது ஒரு நாளையில் செய்கிற வேலை இது 3 நாள் ஆகுது செய்கிறதுக்கு. இருந்தாலும் மண்ணை ஒரு பொட்டு இல்லாமல் வெளியே எடுத்துருங்க. சுத்தமாக எடுத்துருச்சுன்னா மோட்டர் எடுத்துக்கலாங்க. இல்லை குழி சுத்தமானாலும் பண்ணிக்கலாம். சின்ன போராக இருந்தாலும் சரி சின்ன இதை போட்டுக்கலாங்க. பெரிய போராக இருந்ததுன்னா பெரிய புட்டாலை போட்டுக்கலாங்க. சரிங்க. ஆமாங்க. இது கீழே கூறு வச்சிருக்கிறோம். இந்த கூறு வந்து மண்ணுக்குள்ளே உட்காந்து அதாவது ஓட அந்த அதிர்ச்சியிலேயே கிளறி விடுங்க. கிளற போது மண் எல்லாம் இந்த சந்து வழியே உள்ள வெளியே வந்து ஊற்றிடுங்க. ஓகே. நல்லா அந்த கூறு வந்து அதே ஆட்டோமேட்டிக்காக ஆடுங்க, சும்மா இருக்காதுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்குங்க அடியை. கிளறு எல்லா மண் சின்ன நெல்லிக்காய் சோட்டு கல் எல்லாமே வெளியே வந்துருங்க. சரிங்க. சுத்தமாக பண்ணிடுற கண்டிப்பாக மோட்டர் எடுத்துக்கலாங்க. புது போர் இருக்க வேண்டியதில்லை, விட வேண்டியதில்லை, புதுசாக போட தேவையில்லைங்க. சரிங்க. இது 2 மாடல் வந்து சிறுசாக கொடுத்துருக்கீங்க, இது கொஞ்சம் நீளமாக கொடுத்துருக்கீங்க. இது வந்துங்க பெரிய ஒரு சில பேர் 2 inch பைப் இறக்கியிருப்பாங்க. அதில் உள்ள பூதாதுங்குது. அப்படிங்கிற போது தான் இதை நாம் பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்கண்ணா. ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஃபுட்பால் டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடல் பண்ணியிருக்கீங்க. ஆமாங்க. ஸோ இது பண்ணியிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்பால் டைப்பில் நார்மலாக இருக்குது. ஆமாங்க. ஸோ 2க்கு வித்தியாசம் என்ன? இது வந்து நார்மலாக தான் எடுக்குங்க தண்ணி. ஆனால் இது வந்து உள்ள ஃபேன் இருக்கிறதுனால ஸ்பீடாக தண்ணி எடுக்குங்க. இது மெதுவாக தான் எடுக்கும். இருந்தாலும் மண் எடுக்கிறதால இதுவும் ஒரு சகாப்தங்க இது. சரிங்க. ஆமாங்க. சரிங்கண்ணா. இதை இப்போ பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாமாங்கண்ணா? பார்க்கலாங்க. அதாவதுங்க இப்போ போர் குழி இப்படி இருக்குது, உள்ளே அடைச்சிருச்சுன்னா இதை கொஞ்சம் நேரம் தூக்கி கட்டி வச்சுட்டுங்க இந்த சந்துக்குள்ளே இறக்கணும்னா அழகாக உள்ளே போகுங்க. அவ்வளவுதான். சரிங்க. அவ்வளவுதான். இது போகல பெரிய ஓசா இருந்ததுன்னா இது போகலின்னா இந்த பைப்பு விட்டுருலாங்க, இந்த ஃபுட்பால் விட்டுருலாம். சரிங்க. இந்த ஃபுட்பால்வை இதை விட்டு 2 inch பைப்பாக இருந்தாலும் விட்டுக்கலாம், 2.5 பைப்பாக இருந்தால் கூட இதில் விட்டு எடுக்கிறதுக்கு தான் இந்த ஃபுட்பால்வுங்க. 2 in 1 யூஸாக இருந்தது. 2 வேலை செய்யுதுங்க. ஆமாங்க. சரி, தண்ணி அதை வச்சு எடுத்துரும். மண் இருந்தாலும் எவ்வளோ மண் இருந்தாலும் ஒரே நாளையில் எடுத்துருங்க. ஒரு டாரஸ் மண்ணை கூட எடுத்துருங்க. மண் சேராக வருங்க. அப்படியே இதே மண்ணுங்க. உப்பு கட்டுறதுக்கே விடாதுங்க, எல்லாம் வெளியே வந்துருங்க. இந்த ஃபுட்பால் போட்டோம்னா உப்பு கட்டவே கட்டாதுங்க. இந்த ஃபுட்பாலுடைய சிறப்பு
சரி தண்ணி வச்சு எடுக்கிறது மட்டும் இல்லைங்க, உப்பு கட்டுறதுக்கு விடவே விடாதுங்க. ஏதோ 6-7 வருஷத்துக்கு உப்பு கட்டாதுங்க. இது லைஃப் 7 வருஷத்துக்கு மேலே வருங்க. வீட்டுக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு மேலே வருங்க. ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க. இதை போட்டு விட்டா சரி தண்ணி வச்சு எடுக்க கரண்ட் போனோம் 5ல் 1 பங்கு கம்மியாயிருங்க. கரண்ட் தேய்மானம் கம்மி, எல்லா நன்மையும் இருக்குதுங்க இதில். ஆமாங்க. இப்போ இந்த ஃபுட்பால் தான் ஓடுதுங்க. தண்ணி சரி தண்ணி வச்சு அடிங்க, ஏர் வராது, தண்ணி மட்டும்தான் வருங்க. ஆமாங்க. அந்த தண்ணி ஊற்றுறது பாருங்க, பயங்கர ஸ்பீடில் அடிக்குங்க. அதாவது ஏர் வராமல் தண்ணி மட்டும்தான் வருங்க. அண்ணா இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற நம்ம பழைய ஃபுட்பால் தான். அதாவது அதே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து இது எட்ஜஸ் வந்து கூர்மையாக்கியிருக்கீங்க. ஆமாங்க. ஸோ தண்ணி எடுத்துக்கலாமா இல்லை சேர்த்து இருக்கிற தண்ணி சரி தண்ணி பழைய ஃபுட்பால் அளவுக்கே வருங்க. இது மண் எடுக்கக்கூடிய தன்மை அது அதிக போனஸாக இருக்குதுங்க. சரிங்க. 2 in 1 யூஸுங்குதுங்க. இது வந்து எத்தனை HP வரை இருக்கிற கம்ப்ரஸருக்கு 1லிருந்து 3 HP வரையிலும் போடலாங்க. இது 5 HPக்குங்க, இது 7.5 HPக்குங்க. சரிங்கண்ணா. ஆமாங்க. 3 விதம். ஆழம் கணக்கு இல்லைங்க, எத்தனை அடி வேணாலும் போட்டுக்கலாங்க. சரிங்கண்ணா. நான் இவ்வளோ நேரம் வந்து உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் காட்டினீங்க. சரிங்க. அடுத்ததான் உங்கள்கிட்ட கிடைக்கிற பழைய மோட்டர் என்னென்னலாம் கிடைக்கும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் விவசாயிகளுக்கு. அனைத்தும் இருக்குதுங்க விவசாயிகளுக்கு. இதெல்லாம் போர் ஐட்டங்க, போர் சப்புங்க, போர் 4.5 போருங்க. எத்தனை HPல இருந்து இருக்கு? இது 1 HPலிருந்து 7.5 HP வரையில் இருக்குதுங்க இந்த போர் செப்புங்க. 4.5 மோட்டருங்க. அது போல 6.5 மோட்டர் இருக்குதுங்க. 6 சைஸ் மோட்டார். இது 6 சைஸ் மோட்டாருங்குது. இந்த 6 சைஸ் மோட்டர்னா 6.5ன்னு பேருங்க. இது ஒரு 10-15 HP வரையில் இருக்குதுங்க. சரிங்க. போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கம்ப்ரஸருக்கு மோட்டர் இருக்குதுங்க, கம்ப்ரஷனல் இருக்குது. அந்த சைடு எடுத்துக்கலாங்களா? இது போய் பார்த்து. போர் செப்பு எல்லா சைஸ்லையும் இருக்குதுங்க. சரிங்கண்ணா. ஆமாங்க. எல்லா சைஸ் போர் செப்பு இருக்குதுங்க. சரி சரிங்க. ஆமாங்க. கம்ப்ரஸரு மோட்டாரு அங்கே போனாங்க. கம்ப்ரஸர் மோட்டரில் ஒரே ஏரியாவில் இருக்குது, அதை கவரேஜ் பண்ணலாங்க அங்கே. ஸோ பழைய கம்ப்ரஸர் வாங்கி யாராவது விவசாயி தேவைப்படுதுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. ஓஸு, கம்ப்ரஸரு, மோட்டாரு, போர் செப்பு எல்லாமே இருக்குதுங்க. ஜென்ரேட்டர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஜென்ரேட்டர் எத்தனை HP? ஜென்ரேட்டர் வந்து ஒரு 3.5 kVலிருந்து 20 kV வரையில் இருக்குதுங்க. சரி சரி சரிங்க. ஆமாங்க. கம்ப்ரஸர்லாம் அந்த ஏரியாவில் எல்லாமே இருக்குங்க. சரி சரிங்கண்ணா. ஆமாங்க. இது நம்ம கருப்போசு எல்லா வித ஓசு இருக்குதுங்க. 1.5 inchலிருந்து 3 inch வரையில் ஓசு இருக்குதுங்க. விலை கம்மி, அதாவது இந்த ரேட்டுக்கு யாரும் குடிக்க முடியாத அளவுக்கு விலை கம்மியாக கொடுக்குறோம். சொந்த கம்பெனிங்க, அதனால உங்களுக்கு கம்மியாக தர்றோம். விவசாயிகளுக்கு சலுகை அடிப்படையில் தான் ஒவ்வொன்றையும் பண்ணி தர்றேங்க. என்னென்ன சைஸில் இருக்குங்க? 1.5 inchலிருந்து 3 inch வரையில் இருக்குதுங்க. சரி சரிங்க. ஆமாங்க. எல்லா சைஸும் இருக்குதுங்க. இது 5 வைத்துங்க, இது பேர் அரைக்கும் கொஞ்சம் பெருசு. இது வந்து 1 inchங்க. இது வந்து 1 inchங்க. இது வந்து 1.25, 1.5 எல்லாமே இருக்குதுங்க. 2 inch, 2.5, 3 எல்லா வித ஓசு இருக்குதுங்க. ஓசு விலை கம்மிங்க. இது யாரும் இந்த ரேட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு விவசாயிகளை நினச்சி தான் அது குறைச்சி கொடுக்குறோங்க. மோட்டார் இருக்கிறதுக்கு ஓசு இருக்குதுங்க. 10 kg ஓசு எல்லா வித ஓசு இருக்குதுங்க. விவசாயிகள் எங்கேயும் வெளியே போக தேவையில்லைங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோங்க. ஆமாங்க. உப்பு கட்டாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை கோட்டிங் போடுறோம். இது வந்து இது ஒரு டபுள் ஸ்ட்ராங்குன்னு வைங்களேன். மோட்டார் இருக்கிறதுனால இவ்வளோ ஹெவியாக கொடுக்குறோங்க, அவ்வளோதான். சரிங்க. இல்லைன்னா சாதாரணமாக 6 kg போதுங்க. இது 3 inch. இது வந்து 2 inchங்க. 2 inch 2 inch ஓசுங்க. ஆமாங்க. வேறு எல்லா வித ஓசு இருக்குதுங்க. அங்கே 3 inch இருக்குது. ஆமாங்க. இது 2.5, 3 inch அந்த சைடு இருக்குதுங்க. ஆமாங்க. எல்லா வித ஓசு இருக்குதுங்க. போர்வெலுக்கான ஃபுட்வெல் பம்ப், செகண்ட்ஸில் வந்து கம்ப்ரஸர் மோட்டார், சப்மர்சிபிள் பம்ப் ஏதாவது தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். HDP ஓஸும் இங்கே இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.